ஒரு காலகட்டத்தில் வந்து ஆழியார் டேம்ல போய் கம்போஸ் பண்றது ஒரு கொஞ்ச காலத்துல அது பழக்கமாச்சு. நிறைய படங்களுக்கு வந்து அங்க ஆழியார் டேம் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் வந்து ஒரு 4-5 படம் அந்த மாதிரி கம்போஸ் பண்றதுன்னு சொல்லி ப்ரோக்ராம் போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு கம்போசிங்க்கு டைரக்டர் மகேந்திரனும் கேஆர்ஜியும் வந்து கூப்பிட்டு போறாங்க. என்ன நானும் என்னுடைய குழுக்களோட அப்ப வந்து பக்கவாத்தியம் வாசிக்கிறவங்க எல்லாம் கூட வருவாங்க. அவங்களோட போயிருக்கோம், கம்போசிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பண்ணிட்டு இருக்கிறப்ப இவர் வந்து ப்ரொடியூசர் வந்து கேஆர்ஜி வந்து அவர் கோயம்புத்தூர்ல வீடு இருக்கிறதுனால அங்க போயிட்டு வருவாரு. போயிட்டு சாயங்காலம் வந்த உடனே வந்து சொன்னாரு, ஒய்ஃபுக்கு வந்து டெலிவரி ஆயிடுச்சு, அவனுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ சந்தோஷமா இருந்தது. நான் பாருங்க, ஒய்ஃப் டெலிவரி டைம்ல கூட வந்து நான் வந்து கம்போசிங் பண்ற மாதிரி தான் இருந்திருக்கேனே தவிர அவங்கள பக்கத்துல இருந்து பாத்துக்கணும் அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவங்களும் அதை பெருசா எடுத்துக்கல. அந்த படம் வந்து அவர் வந்து சொன்ன நேரத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அன்னைக்கு கம்போஸ் பண்ண பாட்டு சுனாரிட்டான்ற பாட்டு, படத்து பேரு ஜானி, ரஜினி சார் ஆக்ட் பண்ண ரஜினி சூப்பர் ஸ்டார் நடித்த படம். ப்ரொடியூசர் வந்து கேஆர்ஜி, டைரக்டர் வந்து மகேந்திரன். அவர் வந்து கேஆர்ஜி வந்து சொன்ன நேரத்துல பிறந்தது வந்து யுவன். ஹாப்பி பர்த்டே யுவன்.